கம்பி குடிங்க, கம்பி எடுத்துடு, கம்பி எடுத்து நீங்களும் வாங்க காஃபி குடிக்கலாம். வாட்ஸ்அப் காய்ஸ், இஸ் பேக் தமிழா. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட கவலைக்கான தட்டி விட்டு ஆளுங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா எங்கடா இருக்கா அப்படிலாம் கேட்பீங்க. ஸோ இன்றைக்கும் அதே பாலக்காட்டில் தான் இருக்கோம். இங்கே 2-3 இடம் பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால தான் இங்கே ஒரு நாள் கூட ஸ்டே பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால். அதிகமாக யாருமே இங்கே வந்து பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு இடன் வாட்டர் ஃபால் தான். அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். இப்போது இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டால் மட்டும்தான் அங்கே ஊரில் இருக்கிற நல்ல இடங்கள்லாம் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரினோ ப்ரோ இருந்தனால நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இடத்தெல்லாம் போய் பார்க்க முடியும். இப்போது 2 வண்டியில் வந்திருக்கோம். இதுதான் பாலக்காடில் ஒரு கிராமம் பார்த்தீங்களா. ஓலை போட்ட வீடு. இங்கெல்லாம் அதிகமாக சோடாக்கள் தான் குடிப்பாங்க. சோடா நம்ம ஊரில் மாதிரி பெப்சி கோக்கெல்லாம் இங்கே கடையில் பார்க்குறதே ரொம்ப அபூர்வம். ஆனால் வந்துட்டு நீங்கள் சோடாவாக இருந்தால் எல்லா கடையில் இருக்கும். ஆனால் நேச்சுரலான ஜூஸ் மட்டும்தான் அதிகமாக இங்கே சேல் பண்ணுறாங்க. நான் நிறைய கடையில் பார்த்தப்போ எனக்கு அந்த சோடா பாட்டில் தான் கிடச்சிது. அதே கண்ணில் பார்க்க முடிஞ்சது. அப்போது இது கொஞ்சம் தூரம் போயிட்டு நான் அந்த போகிற வழியில் வந்து நான் vlog பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு ஆசமான பிளேஸ். வாங்க போயிடலாம். அப்படியே நம்ம பைக் அப்படியே கிளம்பிடலாம். மாங்காய் இது அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல தான் ஏசியாவில் அதிகமாக வந்து மாங்காய் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒரு ஊராமா. ஏன்னா வந்துட்டு இது எப்படி தெரிஞ்சுன்னா நம்ம கூட இருக்கார்ல இவர் வந்துட்டு இங்கே இருக்கிற தோட்டத்தை வந்து லீஸ்க்கு எடுப்பாங்க. லீஸ்க்கு எடுத்துகிட்டு அதை வந்து இம்போர்ட்டடு எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு இவர் வந்து. ஸோ இவர் வந்துட்டு ஒரு விவசாயி. அவர் பேச காமிக்கலை. அங்கே பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் போகுது. இதே வழியிலலாம் நம்ம போனோம். நல்லா இருக்குது, போகலாமா? ஏன்னா இங்கே இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓட்டு வீட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டாக இருக்கும். பச்சை பசு தான். ஏன்னா மழை டைம் தானே, அதனால தான் பச்சை பசு. அங்கே பார்த்தீங்களா மாங்க நம்ம ஊராக இருந்தால் மரத்தை எல்லாம் மொட்டை அடிச்சுருவாங்க. அங்கே நான் வாட்டர் ஃபால் சொன்னேன்ல, இங்கே பார்த்தீங்க அங்கே ஒரு வாட்டர் ஃபால் தெரியுது. வண்டியை ஏற மாட்டேங்குது தெரியல. அங்கே ஒன்று தெரியுது, அதான் அந்த இடத்துல இறக்கும். அப்படியே நம்ம போகலாம், போயிட்டே இருக்கலாம். சொன்னேன்ல மாங்காய் மரம் ரேட்டு, மாங்காய் மரம் தான் அதெல்லாம். அதெல்லாம் பாருங்க, மாங்காய் மரம் தான். தண்ணி கட்டுற தூரம் ஃபுல்லாக மாங்காய் மரமாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ரோடு சுற்றி மாங்காய் மரம் தான். நான் பாருங்க, ஏன்னா மாங்காய் ஒன்று பரிசாப்பிலான்னு பார்த்தா ஒரு மாங்காய் தேங்க இல்லை, சீசன் முடிச்சுங்கன்னாங்க. இது பாருங்க, சூப்பராக சின்ன வீடெலாம் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, மலை காட்டியில் அப்படியே போயிட்டுருக்கோம் நாங்கள். ஒரே இறக்கமாக இருக்குது. இங்கே அதிகமாக டூரிஸ்டில் இல்லை, வரமாட்டாங்க. ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் இருக்குங்க. தெரியாது, அங்கே தான் இருக்குது பாருங்க. நான் பார்த்துட்டேன், பக்கத்தில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே வருங்க, மரம் எவ்வளோ கீழே இருக்குன்ட்டு. இயற்கை அழகுகள். இதோட டூரிஸ்ட் வேறு, நம்ம மேலே வண்டி கேடுவோம். ஐயோ, ஆஃப் ரோடு போதே அது நான் ஏற்றிட வேண்டியதான். நீ மாறுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு போகிறாங்க மலைக்கு மேலே. நாங்கள் அப்படியே அந்த ஆஃப் ரோடு வழியே வந்தாச்சு. ரினோ ப்ரோ எப்படி இருந்தது? ஆசாம். ட்ரெக்கிங்லாம் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்க, ஆடு ஃபுல்லாக. ஐயோ, என்னை விட்டுட்டு போய் நில்லுங்களா. அந்த
அங்கே வருங்க கிளைமேட் எப்படி மேலே மிஸ்ட் ஏறி வருதுன்ட்டு. ஓ கைசி நீ ஃபுல்லாக த்ரில்லிங்காக தான் இருக்க போகுது. அங்கே பாருங்க மிஸ்ட் எப்படி வருதுன்ட்டு. மிஸ்ட் இருக்கும். யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடு தான். ஒரு ஹிமாலயன் வண்டியில் வந்து வச்சுக்கோங்க விட்டு அழுத்திட்டு மேலே ஏறி போகலாம். நம்மகிட்ட ஹிமாலயன் இல்லையே, அதுதான் இருக்கிற சிட்டுக்குருவியை வச்சு தான் ஏற்றணும் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள் பயங்கரமாக இருக்க இடம். அப்போது அங்கே ஒரு வாட்டர் ஃபால் இருக்காம, இங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபாலு, அங்கே தான் இப்போ போக போகிறோம். ஒரு ஆற்றை கடந்து போகணும் நாங்கள். போயிடலாம். இங்கெல்லாம் பாருங்க பாறையிலேருந்து மலையிலேருந்து வேறு தண்ணி ஆக்குது. ஓஹோ நாங்கள் அப்படியே ட்ராக் பண்ணி ஏற போகிறோம். ட்ராக் கீழே பாருங்க. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் நாங்கள் ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்க போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் போகணும். மேலே ஏறி போனோமே. வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க சேனலை. ஒரு டைம் அட்டி விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கோம். உதவி பண்ணலாம் எல்லாருமே. ஒரு ஆசமான ஒரு ஸ்பாட்டு. அவன் பேர் ஹுசைன். ஆசம் செலெக்ஷன். இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு இடம்? ஓ சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? வாட்டர் ஃபால். அழகு சிறப்பு. பார்த்தீங்களா இன்னொரு அழகா இருக்குன்ட்டு. அப்போ மக்களே இவ்வளோ அழகான வாட்டர் ஃபால் பார்த்துருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா இந்த மாதிரி நிறைய பார்க்கலாம். இங்கெல்லாம் பாருங்க அப்படியே கீழே இறங்கி போகுது. உங்களுக்கு கஷ்டப்பட்டு கீழே மேலே ஏறி வந்துட்டு காமிச்சிருக்கேன். மழை வேற வருது. இது சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ல? சாப்பிட்ற சாக ஐயா. அதுக்கு மேலேயும் ஒன்று இருக்கு. அங்கெல்லாம் மேலே போனால் வலிக்கு விழுந்துருவோம். ஸோ அப்படியே அடுத்த வாட்டர் ஃபால்ட்டு அங்கே போய்க்கலாம். இங்கே ஒரு அடுத்த ஒரு ஸ்பாட். பார்த்தீங்களா மேலே பாருங்க. ஒன்றும் மழையே தெரியல. மழை பெய்யுறது அப்படியே மிஸ்டாக தெரியுது. நம்ம வேற ஒரு வாட்டர் ஃபால் இருக்கு, அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம டீயெல்லாம் வச்சு குடிக்கலாம். ஸோ நம்மளோட போர்ட்டபிள் கேஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரினு ப்ரோவுக்கு தான் மிக்க நன்றி. ஏன்னா என்னோட ஆஃப்டர் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் நான் என்னோடய ஃபஸ்ட் நாள் ஸ்டே வந்துட்டு சப்போர்ட்டு எல்லாமே வந்துட்டு எனக்கு பயங்கரமாக கிடச்சிது. இங்கே வர பேசிகிட்டு இருக்க ஒன்று கிடையாது. ஓகே இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக நான் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ இதில் ஒரு பயங்கரமான ஒரு மெமரிஸ் இருக்கும்ல, அதனால தான். ஸோ ரினு ப்ரோ மிக்க நன்றி. நீங்கள் எப்போ எங்களோட ரைடில் ஜாயின் பண்ண போகிறீங்க? சரி, ரைடில் ஒரு 10 days. ஆஃப்டர் 10 days நமக்கு ஜாயின் பண்ணுறாங்களா? வாட் அபவுட் கேரளா? க்ளீன் இல்லை? ஓ
மச்சா மழை தான் வருங்க. மழை வேற வந்துருச்சு. மரத்துக்கடியில் அப்படியே ஒட்டி நிற்கிறாங்களாம் பாருங்கள். யானை வருமாம் இங்கே, காட்டு யானை. ஸோ அதனால் வந்து அதனால் அங்கே கம்பி வழியில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்குலாம் நீங்கள் விசிட் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப பக்கமான இடம் தானே அது. இந்த இடம் பேர் என்ன? கிளிமலைங்கிறாங்க, தெரில. பட்டு ரூட் அது என்னது, மீன் டேம் என்னமோ ஒன்று இருக்குது. அது வழியாக வந்தால் மட்டும்தான் இதை கண்டுபிடிக்க முடியும். பட் ஒரு அவசரமான விசிட் பண்ண வேண்டிய இடம் தான் அது. இங்கே வருங்க, அந்த மலையெல்லாம் அப்படியே மிஸ்டாக இறங்கிடுச்சு பாருங்க. பட் என்னென்னா தண்ணி தான். இவன் வந்துட்டு சரியான டிகிரி தோஸ்து. வண்டி லாக் பண்ணல. இங்கெல்லாம் பாருங்க, இயற்கை அழகு. இதுதான் இயற்கையோட அழகு. இங்கெல்லாம் பாருங்க, கம்பி வேலி போட்டிருக்காங்க. யானைலாம் நைட்டு ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் பாருங்க, அந்த இடத்துல ஊற்று மாதிரி அங்கங்கே ஓட்டை இருக்குது. ஓட்டை இருக்கா இல்லை ஓட்டை ஆச்சுன்னா தெரில. இங்கே ஒரு மிஸ்ட் எப்படி இறங்குதுன்ட்டு. அப்போ ஒரு 5 கிலோமீட்டர் வந்துட்டு நம்ம அங்கேருந்து ட்ரெக் பண்ணிட்டு வரணும். நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். டைம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 என்னமோ ஆச்சு. இவ்வளோ இருட்டாகி போச்சு இங்கே. அதாவது ஒரு ஃபாரஸ்ட் பண்ணதுனால கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகுதுல்ல, அதனால தான். എല്ലാ വെള്ളവും ഈ കുഴിയിൽ വരും, ജോയിന്റ് ആവും. ഈ ടോട്ടൽ പാത്തിൽ കൂടെ ജോയിന്റ് ആയിട്ട് ഫുൾ ഡാമിലേക്ക് പോകുന്നു. അതിനുവേണ്ടിയാണ് കുഴി അവർ കസ്റ്റം മെയ്ഡ് ആണ്. അതിനുണ്ടാക്കിയിരിക്കുന്നത് ആർട്ടിഫിഷ്യൽ. ஓகே, இப்போ வந்து இந்த குழியை வந்துட்டு இயற்கையாகலாம் கிடையாது, செயற்கையாக பண்ணியிருக்காங்க. அதாவது தண்ணி சேமிக்கிறதுக்கு வேண்டி. அந்த தண்ணியோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா ஜீப்புண்டா பிக் ஃபார்ம். ஆனால் பயங்கரமாக இருக்குது. சைக்கிளிங்லாம் கொண்டு வரலாம். டவுன்ஹில் சைக்கிளிங் சூட்டபிள். ஆஃப் ரோடுக்குலாம் பட்டையில். இங்கெல்லாம் பாருங்க, ஒரு வீடு, சின்ன வீடு. ஆனால் சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மழை பாருங்க, சடன்னு மழை அடிக்கிற பைப்பில் வச்சுருக்காங்க. அங்கே வருங்க, அங்கே ஒரு வாட்டர் ஃபால். இங்கே வருங்க, இது வாட்டர் ஃபால் நினச்சி யாரும் இங்கே வந்து குளிச்சிடாதீங்க. இது வந்து இந்த பாறையிலேருந்து வர தண்ணி. இன்னும் மேலே போனோம் நாங்கள். க்ளோஸா? ஸோ சேட். க்ளோஸா? பார்த்துக்கலாம். நம்ம குன்று வந்து தொடராமா? என்ன சொல்கிறீங்க? எங்கிட்ட இன்னும் ஆக முடியாது, நான் தொடரலை அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னும் போயிட்டு ஆமாங்க வந்துட்டோன்னு நினைக்கிறேன். அங்கே போய் டீ வச்சுலாம் குடிச்சு ஜாலியாக வெயிட் பண்ணுறோம். அங்கே வருங்க மிஸ். எப்படி எடுத்து பாருங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம்மா 5 மணிக்குள்ளார. அங்கே வருங்க, அங்கே ஒன்று இருக்குது, ஒன்று அங்கே 2. எத்தனை வாட்டர் ஃபால்! ஐயோ, கம்பி குடிங்க. கம்பி எடுத்துரு. கம்பி இல்லை கம்பி குடிங்க தானே. அதான் அப்பா. ஏய் ஜாலி, வெயிட் பண்ணு, ஓடு. வருது, அது காலில் கம்பி சிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். போதும், நில்லு, ஓடிக்கோ. பாய். ஸோ கைஸ், அப்போ நம்ம அப்படியே இந்த வாட்டர் ஃபால் கிட்ட போய்க்கலாம். எலும்பு. ஸோ நம்ம கூட வந்துட்டா சிட்டுக்குருவி காய். ட்ரெக்கிங் போல வா. இங்கே வருங்க. என்னன்னா இங்கே 5 மணிக்கு முன்னாடி வந்தால் மட்டும்தான் போக முடியும். அப்படி இதாகிடுச்சுன்னா அங்கே வந்துட்டு அடைச்சிருவாங்க. ஆமாம், இதுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அவங்க காலில் இது சிக்கினதுனால எடுத்து விட்டுறதுக்கப்புறம் அந்த நன்றி காமிக்கிறேன், அவ்வளோதான். கிளைமேட் ஆசம். ஸோ நாங்கள் அப்படியே மேலே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இல்லை பாறை பார்த்து தான் போகணும். வலிக்கு விழுந்துடும். தவறாக வருங்க, யானைலாம் வரும். யானையோட பிண்டம். அங்கே தான் வாட்டர் ஃபாலு.
போகணும் காட்டுக்குள்ளே ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி போனால் மட்டும்தான் நமக்கு அந்த வாட்டர் ஃபால் பார்க்க முடியும். பாருங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டியான வீடியோஸ்லாம் நிறைய வரும். அவ்வளோ வீட்டிலே உட்காந்துட்டு நீங்கள் நம்ம கூட ட்ராவல் பண்ணலாம். மழை வேறு வந்துருச்சு. ஆனால் எப்படி வழி இருக்குது? வாட்டர் ஃபால்ஸில் சவுண்டு கேட்குது. ஆமாம், வாட்டர் ஃபாலோட சவுண்டு வேறு கேட்குது பார்த்தீங்களா? இந்த விட கேம்பியம் வந்து குக்கி வேண்டுதான். அடுப்பு ஊட்டிட்டு அதில் பாத்திரம் வச்சுட்டு குக்கியை மட்டும் போகலாம். அப்படியே நடந்து போகணும். இப்போ வாட்டர் ஃபால் சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே வருங்க, கல்லில் அடுக்கி வச்சுருக்காங்க. வாட்டர் பியூரிஃபை. மேலே போய் டீ வச்சு தரேன், நான் வச்சு தரேன் டீ. வேற லெவல் டீ. இங்கே வருங்க, கேவு மாதிரி இருக்கு. ட்ரெக்கிங்கில் வந்தால் அது கீழே படுத்து தூங்கலாம். டீயெல்லாம் போட்டால் எந்த மிருகங்களும் வராது. இங்கே வருங்க, வாட்டர் ஃபால் சவுண்டு கேட்குதா? இங்கே வரணுங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் கயாக்கிங் பண்ணலாம். நான் கயாக்கிங் பண்ணால் மூஞ்சிலாம் உடஞ்சிரும். குன்று பார்ட்னர் உன்னோட உண்மையிலுமே பேர் என்னது? அபிஜித். அதுதான் என் பேர். குன்றுங்கிறது வந்து செல்லமாக கூப்பிட்ற நேம். குன்று ஃபேவரைட். மிச்சர் நேற்றுக்கு 10 ரூபா கொடுத்து மிச்சர் வாங்கிட்டு வர சொன்னேன். இங்கே ஒரு இடம் இருக்குது. இங்கே வருங்க. ஓஹோ, இங்கே பார்த்தீங்களா? கடியிலிருந்து ஐயோ, இது கீழே கேவுன்னு நினைக்கிறேன். செடி லாக் எடுக்க போய் காலைல முள்ள செடி மேலே போய்க்கலாம். பாருங்க, வேறு லெவலில் இருக்குல்ல இடம். பயங்கரமாக அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். பைக் இருந்தால் சூப்பராக இருக்கும் உள்ள ஓட்டுறதுக்கு. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஜூம் பண்ண முடியல கோப்ரோவில் இருக்கிறதுனால. அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே வருங்க, யானையோட வேஸ்ட்டு. ஐயோ, அங்கே வாட்டர் ஃபாலு. இங்கே திகிலான வழியில் நடந்து போயிட்டுருக்கோம். யானை வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஓடிட வேண்டியது எல்லாருமே. 5 மணிக்கு அப்புறம் தான் யானை வரும். ஐயோ, அழகாக இயற்கையை ரசிக்க வேணும்னா அந்தளவுக்கு ஆபத்து இருக்கணும். அந்த ஆபத்தை ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த இயற்கையை அவ்வளோ ரசிக்க முடியும். போய் பார்த்துக்கலாம். இவங்க யானை இறங்குனது ஸ்டெப்பு கண்டு. என்ன எந்த ப்ரோ எந்த அல்லது விட வியூவா? இங்கே வருங்க, ஆனப்பிண்டம். ஆனப்பிண்டம் நட பூவாம். இங்கே வருங்க, வாட்டர் ஃபால்ஸ் அடியில் வந்தாச்சு. வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. செருப்பு கழட்டினா வலிக்கும். நான் குன்றோ பிடிச்சிருக்கேன். குன்றோ செட்டு வாட்டர் ஃபாலு. அப்படியே ஏறி அந்த வழியாக இறங்கிடலாம். அப்போ இங்கே பாருங்க, இதுதான் அந்த வாட்டர் ஃபால். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மேலே பார்த்துட்டு இருந்த ஒட்டுமொத்த தண்ணி இதுதான் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இயற்கை சூழ்ந்த நீர்வீழ்ச்சி. அதிகமாக யாருமே வந்து இங்கே வந்திருக்க மாட்டாங்க. நம்ம வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. ஸோ அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. எப்படி அடிச்சு கீழே போகுது. அவ்வளோ அழகாக இருக்குது வாட்டர் ஃபால். நாங்கள் பார்த்தீங்களா வாட்டர் ஃபாலுக்கு அடியிலே நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். பாருங்க, குளிக்கலாம். ஆனால் ரொம்ப டேஞ்சர்னால குளிக்கல. நாங்கள் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணலான்னு இருக்கோம்.
കുറച്ച് വെള്ളം കുറച്ച് കലങ്ങിടുന്ന അവിടെ എടുക്കാം ഫ്രഷ് വാട്ടർ അവിടെ എടുക്കാം அங்கே எடுத்துக்கலாம் ஃப்ரெஷ் வாட்டர் வேண்டாம். ஹுசைன் வந்து தண்ணி எடுத்து தரவாரு. வழுக்குண்டு பாழா தாத்தா தண்ணி எடுக்க போகிறாரு. അവിടെ போய்க்கோ. நம்மளும் போய் தண்ணி எடுத்து 2-3 ஃபோட்டோஸ் எடுக்கலாம். என்ன எவ்வளோ? ஓ ஸோ தண்ணி எடுத்தாச்சு. தண்ணி எடுத்துகிட்டு நேரம் அங்கே போய் டீ வைக்கலாம். யானை சாதி பார்த்துக்கலாம். அவனுக்கு எவ்வளோ பில்லு பார்த்தீங்களா? இப்போ நம்ம அடுப்பு இருக்கு டீ வைக்கிறதுக்கு. இங்கே இருங்க டீ வைக்கிற செட்டப்லாம் பண்ணியாச்சு. மேலே வர டீ தான் வைக்க போகிறோம். ஸோ காஃபி வச்சாச்சு. காஃபி ரெடி. அப்போ ஏன் கேட்டேன் இன்னும் டீ எல்லாம் காலியாகி வைப்பு செம வைப்பு. நீங்களும் வாங்க காஃபி குடிக்கலாம். வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தே காஃபி குடிக்கலாம்ல. மழை வேறு வருது. வைப்பு யாருங்க கிளாஸில் பேப்பரில் வச்சுட்டு நாங்கள் வெளியே கொண்டே போட்டுருவோம். நேச்சுரல் எப்போயுமே நாசம் பண்ணக்கூடாது. இதனாலலாம் இந்த டம்ளர் வாங்கி வச்சுருக்கேன். அப்போது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு டீயில் வச்சு குடிச்சு ஜாலியாக வைப் பண்ணியாச்சு. அப்போ அப்படியே இந்த விளாக் இங்கே எண்ட் பண்ணிடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருங்க. இப்போ எல்லாருக்குமே குட் பை காய்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ரைடு இங்கேருந்து கிளம்பிடுவேன் சரிங்களா. அப்போது நாளைக்கு இங்கேருந்து திருச்சூர் கொச்சி அந்த ரூட்டில் தான் போவேன். அப்போது யாராச்சும் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் அந்த ரூட்டில் இருந்தீங்கன்னா பார்க்கலாம். பாய் காய்ஸ்.